வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மால் இன்வெர்ட்டர், ஒரு எக்ஸைடு கம்பெனியோட ஒரு சின்ன இன்வெர்ட்டரோட அன்பாக்சிங் அந்த ஃபஸ்ட் லுக் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா எக்ஸைடு டி லைட் 400 மாடல் நீங்கள் பார்க்கலாம். எக்ஸைடு டி லைட் 400 இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 325 VA இது. நீங்கள் ஒரு 225 வாட்ஸ் வரை நீங்கள் லோடு 250 வாட்ஸ் வரை நீங்கள் லோடு யூஸ் பண்ணலாம். இது எங்கே யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இப்போ டிசி லைட்டிங் யூஸ் பண்ணுறோம். இப்போ டிசி டு ஏசி கன்வெர்ட் பண்ணுறது நம்ம கன்வெர்ட்டர் போட்டிருப்போம். நீங்கள் அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்ட்டர் போட்டுருக்கலாம். இந்த இன்வெர்ட்டர் தரமாக யூஸ் பண்ணலாம். இது பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஓப்பன் பண்ண பிறகு பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும், பேட்டரி லோ சிம்பிள் இருக்கும், சார்ஜிங் சிம்பிள், யூபிஎஸ் ஆன் சிம்பிள், எல்லா சிம்பிளும் இருக்கும். நார்மல் இன்வெர்ட்டர் மாதிரி உங்களுக்கு எல்லா சிம்பிளும் இருக்கும். வாரண்டி கார்டு வந்துடும். இந்த இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி, ஆன்சைட் வாரண்டி, எக்ஸைட் கம்பெனியோட ஆன்சைட் வாரண்டி வந்துடும். கனெக்ஷன் பார்க்கலாம், எப்படி என்ன கனெக்ஷனாக இருக்குன்னு பார்க்கலாம். பேக்கேஜிங் நல்லா தான் இருக்குது. இன்வெர்ட்டரும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக தான் இருக்குது. பேக் சைடில் பார்க்கலாம். எக்ஸைட் டி லைட் மாடல் பேர். நீங்கள் அந்த கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது என்னென்னா, இது ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இதில் ஈபியில் சார்ஜ் போடுற ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது. அது ஒரு அட்வான்டேஜ். இது ஒரு கேபிள், டிசி கேபிள் நம்மளுக்கு, அது பேட்ரி கேபிள், ப்ளஸ் மைனஸ் கேபிள் ஒரு மீட்டர் இருக்கும். 2 கேபிளும் ஒரு மீட்டர் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம ஏசி அவுட்புட் சாக்கெட் இது. ப்ளஸ் வந்து ஏசி சார்ஜிங் சொன்ன மாதிரி நம்ம இபியில் சார்ஜும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஒரு டிசி லைட் யூஸ் பண்ணுறோம், ஒரு வாரம் கரண்ட் இல்லை அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது. இதில் இது பண்ணிக்கலாம். மாடல் அதாவது நீங்கள் 315 VA 252 வாட்ஸு. இது பார்த்திங்கன்னா ஏசி சப்ளை தான் வரும். இது ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டர். இது பாருங்கள், ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டரு. உங்களுக்கு இந்த இன்வெர்ட்டர் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.